ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அருண் விலாக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு ப்ராடக்ட் அப்படின்னா அன்பாக்சிங் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரையர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் லாக். ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டை பற்றினா ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஹேர் ட்ரையர் வந்து எதில் வாங்கினோம்னா shopclues.comல வாங்கினோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதோட பிராண்டோட நேம் பார்த்தீங்கன்னா கம்பெனி நேம் நோவா 1000 watts ஃபோல்டபுள் ஹேர் ட்ரையர். ஸோ இதோட வார்னிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். ஸோ இதை ஓப்பன் பண்ணோம்னா ஒரு மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மேனுவல், ஹேர் ட்ரையர் மேனுவல். ஸோ இதில் என்ன எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத கொடுத்துருக்காங்க. தென் ஹேர் ட்ரையரை ஓப்பன் பண்ணோம்னா இதுன்னு பார்க்கலாம். ஸோ இது ஹேர் ட்ரையர் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடுற மாதிரி இல்லை, இது வந்து கரண்டில் ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ வயரில் லென்த் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க பெருசாக. தென் இதில் இங்கே பார்த்தீங்கன்னா சுவிட்ச் இருக்குது. ஸோ ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. ஸோ இதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சுவிட்ச் எடுத்துக்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ப்ளக் பண்ணி செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னால் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இதோட டைப் பார்த்தீங்கன்னா நோவோ NV1290. இதுக்கு பவர் பார்த்தீங்கன்னா 1000 watts கொடுத்துருக்காங்க. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா AC 220 volt, ஃப்ரீக்வன்சி 50 Hz கொடுத்துருக்காங்க. வார்னிங் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ப்ளீஸ் டு நாட் யூஸ் திஸ் யுட்டென்சில் when you near the water. ஸோ தண்ணி பக்கத்தில் இருக்கும்போது இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை வந்து ரிப்பேர் பண்ணுறது அதுக்கான எக்ஸ்பர்ட் கொடுத்து ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு வார்னிங் கொடுத்துருக்காங்க. மற்றபடி மேனுவல்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஷர் ஆஃப் சாக்கெட் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும் போது ப்ரெஷர் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணிக்கணும். ஸோ there may be several smoke sprayed out when ஃபஸ்ட் யூஸ் பண்ணும்போது நிறையா ஸ்மோக் வரும். ஸோ அதனால் அதை பார்த்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாட்டுக்கு தென் இதை வந்து ஹேர் வெட்டாக யூஸ் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணணும். ஸோ ஓவர் லெவலாக, ஹையஸ்ட் லெவல், லோவர் லெவல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்டன்ஸ் வந்து 10 millimeter அந்த டிஸ்டன்ஸில் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபோல்டபுளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த ப்ராடக்ட் பார்ப்போம். அடுத்த ப்ராடக்ட் என்ன, ஹெல்மெட் கீலாக். ஸோ ஒரு கீலாக் ஹெல்மெட். இது வந்து பார்த்திங்கன்னா 190 ரூபீஸ் ஃப்ளிப்கார்ட்டில். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினோம். ஸோ எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கா எல்லாம் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு, கீயும் எடுத்தாச்சு, 2 கீ கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம லாக் பண்ணியிருக்கிறத அன்லாக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது நீங்கள் கரெக்டாக இது பண்ணி அன்லாக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிரும். தென் இதை வச்சு லாக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அவ்வளோ. ஸோ இது பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் இன்சைட். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. ஸோ
ஸோ 90 ருபீஸ்க்கு வந்து ஒர்த்தான ப்ராடக்ட்.